நியூ லான்ச் ஃபார் த வீக் எஸ்பெஷலி இன் செட்டிநாடு காட்டன். செட்டிநாடு காட்டன்ல இது என்ன கலர் தெரியுமா? எல்லோல டார்க் லாவெண்டர் கலர். டார்க் லாவெண்டர்னா நான் எப்படி கரெக்டாக சொல்லணும்னா டார்க் லாவெண்டர் கலர். இந்த சாரியோட கான்செப்ட் வந்து பொடி கட்டம், பொடி செல்ஃப் கட்டம் வித் அமேசிங் கோர்வை பார்டர். செட்டிநாடு காட்டன் ஒன்ஸ் நீங்கள் ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி, அந்த ஃபோல்டிங் வந்து அப்படியே ஒரு அடிக்ஷனாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செட்டிநாடு காட்டனில் கவுண்டர் சேல் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ரெஸ்பான்ஸ். ஸோ அதனால தான் இன்னைக்கு செட்டிநாடு காட்டன் எல்லா கலெக்ஷன்ஸும் நான் வீடியோ எடுக்கிறேன். பல்லு பிளவுஸ், ரன்னிங் பிளவுஸ் வரும், செம்ம அழகாக இருக்குது. ஐ ரியலி லைக் எல்லோ கலர். யூனோ இப்போ தான் ரீசெண்டாக நான் எல்லோ கலரில் ராயல் ப்ளூ காஞ்சி சில்கில் கட்டினேன். பட் இருந்தாலும் இந்த மேலே ஒரு கிரேஸ் அப்படின்னா அந்த சாரியோட லுக், அந்த சாரியோட டிசைன் அப்படி. திஸ் சாரி நவ் அவைலபிள் இன் ஸ்டோர்ஸ் அண்ட் ஆஸ் வெல் அஸ் வாட்ஸ்அப் வெப்சைட். எதில் வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் at 1250.